ஜேகே பாரம்பரிய குடும்ப உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஸோ பிபி சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வான நிகழ்வுகளை நம்ம இணைஞ்சிருக்கிறோம். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற ஒரு பதிவு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறது. அதுதான் நம்மளுடைய சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள். அப்ப என்ன இருக்குது? சளி இருக்குது, இருமல் இருக்குது, தும்மல் இருக்குது, அதனோடு சேர்ந்து மூக்குல சைனஸ் சொல்லக்கூடிய பிரச்சனை, தலைபாரம், நீரேற்றம், வீசிங், இளைப்பு, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இந்த சுவாசத்துல நம்ம இருந்துட்டு இருக்கு. அப்போ இது வரைக்கும் நம்ம இதை வந்து என்ன மாதிரியான ஒரு வழிமுறையில இதை கையாண்டிருக்கிறோம், இதை நம்ம முன்னோர்கள் எப்படி இதை வந்து நம்ம கையாண்டிருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பிரச்சனைகள் வந்து குறைக்கிறோமா, கட்டுப்படுத்துறோமா, குணப்படுத்துறோமா என்ற ஒரு 3 கேள்வி நமக்குள்ளே வைக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்துறோன்ற பெயர்ல கட்டுப்படுத்திக்கிட்டு, கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்துற ரசாயன மருந்துகளால புதிய புதிய பிரச்சனைகளையும் நம்ம உண்டு பண்ணிட்டு இருக்கிறோன்ற ஒரு அபாயகரமான ஒரு புரிதல் நம்ம எல்லாருக்குமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், பொதுவா நம்ம சளி வந்தா குழந்தைகளுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? அம்மா ஒரு சிரப்பு ஒண்ணு இருக்கு, அந்த சிரப்பை வாங்கிட்டு அதை வாயில ஊத்தி விடுவாங்க. குழந்தை சமத்தா தூங்கிரும், இருமல் இருக்காது, மூக்கு ஒழுகாது, குழந்தை நைட் டிஸ்டர்ப் பண்ணாது. அப்ப என்ன செஞ்சிருவாங்க? இந்த சிறப்பு ரொம்ப நல்ல சிறப்புன்னு போட்டிருப்பாங்க. ஓகே, அந்த அளவுக்கு நல்ல சிறப்புல என்ன சேர்த்திருக்கிறாங்க என்றதை நம்ம பார்த்தாங்கன்னா லெவோசெட்ரிசின், மோன்ட்லிகாஸ்ன்ற மாதிரியான ரசாயன பெயர்கள்லாம் இருக்கும். சரி, இந்த ரசாயனங்கள் சளியை குணப்படுத்துமான்னு கேட்டா அது குணப்படுத்தாது. ஒரு வகையான போதை உணர்வை ஏற்படுத்தும். கொஞ்சம் மூச்சு குழாயை மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் விரிச்சு விட்டு சளியை அங்கேயே தங்க வச்சு நம்ம மனசுக்கு ஒரு மாதிரியான கிறக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அதனால அந்த கிறக்கத்தினால, அந்த போதையினால குழந்தைகள் தூங்குறாங்க. அப்போ போதையில தூங்குற குழந்தைய நம்ம ஆரோக்கியமா நம்ம கொடுத்து தூங்க வச்சுட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிற பெற்றோர்கள், அந்த பெற்றோரால் வளர்க்கப்படுகின்ற அந்த குழந்தைகளின் எதிர்பார்த்தல் என்ன ஆகும்? இயற்கையான எதிர்பார்த்தல் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இயற்கையான மருந்துகள் கூட குழந்தைகளுக்கு சேராம போயிடும். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இதே அது பெரியவங்களுக்கு எடுத்துக்கலாமே. வீட்டுல பெரியவர்கள் ஒருத்தருக்கு சளி வந்துருச்சு. சளி வந்த உடனே நம்ம ஆன்லைன் மருத்துவத்துல சில நபர்கள் சொல்றதை கேட்டு, குடிமகன்கள் சொல்றதை கேட்டு ஏதோ ஒரு சாராய பாட்டில்ல சாராய மருந்து வாங்கி அதுல கொஞ்சம் பெப்பர் போட்டு குடிச்சிட்டாங்க. குடிச்ச உடனே நிம்மதியா படுத்து தூங்கிட்டாங்க. இதை பார்த்தோன்னு ஆகா நல்ல மருந்தா இருக்க, நாமளும் பயன்படுத்தலாமே நம்ம எடுப்போமா? ஐயோ இது போதை, இது பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி தடுப்போமா? அப்போ நிறைய மருந்துகள் வியாதியை குணப்படுத்தாம அந்த அறிகுறிகளை மட்டும் கட்டுப்படுத்தி அந்த தொந்தரவுல இருந்து நம்மளை நிம்மதிய தூக்கத்தை, ஒரு கிறக்கத்தை ஏற்படுத்தி, ஒரு போதையை ஏற்படுத்தி, ஒரு போலியான உறக்கத்தை கொடுத்து நம்ம குணப்படுத்துற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துது. இதற்கு பெயர் கட்டுப்படுத்துகின்ற மருந்துகள். அதுக்காக அந்த மருந்தே எடுக்கக்கூடாது, அவசரத்துக்கு பயன்படுத்துங்க. இது குணப்படுத்தும் நினைச்சு தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. சரி, இதே பிரச்சனை தான் நம்ம முன்னோர்கள் இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணாங்க என்றதை பார்க்கும்போது, முன்னோர்கள் அந்த காலத்துல, அந்த காலம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிற மாதிரி மருத்துவமனைகள்லாம் இருந்துச்சுதா? இல்லையே. நம்ம தாத்தா பாட்டிட்ட கேட்டு பாருங்க, அப்படிலாம் இந்த ஒரு மருத்துவமனைக்கு அவங்க போனது போயிருக்க மாட்டாங்க. இந்த சளி காய்ச்சலுக்கு போயிருக்க மாட்டாங்க. என்ன செஞ்சிருப்பாங்க? ஒரு சளியோ காய்ச்சலோ ஏதாவது வந்துச்சுன்னா அங்க இருக்கிறதுல ஏதாவது கண்டங்கத்திரியோ, இல்ல ஏதாவது முசுமுசுக்கையோ, இல்ல ஒரு தூதுவளையோ, ஏதோ இருக்கிறத சுக்கு மிளகோ திப்பிலியோ சுக்கு மல்லிகாப்பியோ என்னத்தையோ போட்டு அரைச்சி எடுத்து கொடுப்பாங்க. கொடுத்தோன்னு இல்லைன்னா ஒரு சித்திரத்தையோ, ஏன் இதை எதையாவது எடுத்து தேனில் குழப்பி கொடுப்பாங்க, அவிச்சு கொடுப்பாங்க. ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் சாப்பிடாம கொஞ்சம் ரெஸ்ட் போடு, கொஞ்சம் நல்ல அரிசியை உடைச்சி கஞ்சி வச்சு எளிமையான எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை கொடுப்பாங்க. நல்ல அங்கங்க விளையாடாத, டிவியை பார்க்காத, அந்த காலத்து டிவியே கிடையாது, செல்லும் கிடையாது, நிம்மதியா படுத்து தூங்கு, ரெஸ்ட் எடுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது என்ன நடந்துச்சு? சளி சட்டுன்னு இந்த டானிக் குடிச்ச உடனே மூக்குல ஒழுகுறது நின்றுட்டு அப்படி தூக்கம்லாம் வரல. 1 நாள் 2 நாள் அந்த சளியானது அப்படி நிறைய வெளியே வர ஆரம்பிச்சது. சிலருக்கு வாந்தி மூலமாக சளி வரும், சிலருக்கு மூக்குல வந்த சளி இன்னும் அதிகமா எளிதில் கஷ்டப்பட்டு இருமி வந்த சளி இங்க ஒரு இருமல்லையே நிறைய சளி வெளியில வர ஆரம்பிக்கும். நெஞ்சினுடைய பாரம் குறைய ஆரம்பிக்கும், தலைபாரம் குறைய ஆரம்பிக்கும், உடம்பு வேர்க்க ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா சளிங்கிறது படிப்படியாக குறைந்து நுரையீரல் பலமாகி சளிங்கிறது குறைய ஆரம்பிச்சு. இந்த இப்ப நம்ம ஒரு 3 எடுத்துக்காட்டு பார்த்தோம்ல, இந்த எடுத்துக்காட்டு தான் இன்றைய காலகட்டத்துல மிக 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 மிக
அவசியமானது. நம்ம சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு உதாரணங்கள். அப்போ இன்றைய காலத்திலுமே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, உடம்பினுடைய எதிர்பார்த்தல கவனிக்கிறதே இல்லை. நம்ம உடலுக்கு இயல்பாக குணப்படுத்துகின்ற ஆற்றல் உண்டா இல்லையா? ஒரு கெட்டு போன ஒரு வடையோ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடையோ ரொம்ப கெட்டு போச்சு, ஊசி போயிடுச்சு வச்சுக்கோங்களேன், அதை தூக்கி நீங்க வாயில போட்டீங்கன்னா, அது வரைக்கும் வாயில போட்ட சாப்பாடு சவைச்சா வயிற்றுக்கு போன அதே ஆகாரமானது அந்த கெட்டு போன பொருளை வாயில போட்டோம்னா என்ன ஆகுது? உமட்டிட்டு வாந்தியா வெளியே வந்துருது. வருமா வராதா? அதையும் மீறி டிவாமின்ற மாதிரியான மாத்திரைகள் எல்லாம் போட்டு அதை வயிற்றுக்குள்ள தள்ளிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரத்துல என்ன ஆகாது? வயிற்று கழிச்சல் பேதியா வெளியில வந்துடும். அப்போ உடல் அதை வெளியேற்றுவதற்கு, உடம்புல தேவையில்லாத பொருட்கள் உள்ள போச்சுதுன்னா அதை வெளியேற்றுவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த முயற்சிக்கு நாம சப்போர்ட் பண்ணுமா? இந்த முயற்சி பண்ற உடலின் எதிர்பார்ட்டல கண்டுக்காம வாடகைக்கு ஒருத்தர் விலைக்கு வாங்கி நீ எனக்கு சரி பண்ணித்தான்னு சொல்லும் பொழுது இயற்கையான எதிர்பார்ட்டல் என்ன ஆகுது? குறைக்கப்படுகிறது. நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க? சார், என் குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்கு, ஆஸ்பத்திரி போறேன், ஊசியை போடுறேன், டானிக் கொடுக்குறாங்க, சரியான மாதிரி இருக்கு, அடுத்த வாரம் திரும்பவும் ரிப்பீட்ன்ற மாதிரி ஆகிட்டே இருக்குது. ஏன் சார் என் பிள்ளைக்கு இப்படி இருக்கு? அதான் சொல்றேன், நீங்க குணப்படுத்தலாமா? குணப்படுத்த எதிர்பார்ட்டுல கட்டுப்படுத்துற அழிக்கக்கூடிய ஒரு ஆர்டிபிஷியலான ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை கொடுக்குறீங்க, ஸ்டீராய்டு மருந்துகளை கொடுக்குறீங்க. இதன் மூலமாக இயற்கையான எதிர்பார்ட்டல் குறைஞ்சு போறதுனால உங்க குழந்தைக்கு சளி வந்துட்டாலே வாடகைக்கு வாங்குற மாதிரி காசு கொடுத்து வாங்குற மருந்துகள் தான் வேலை செய்யுது, இயற்கையான எதிர்பார்ட்டல் வேலை செய்யலன்றது சொல்றோம். அப்போ இதற்கு என்ன மாற்று? இன்றைய காலத்துல நம்ம என்ன செய்யறது? அதற்கு தான் நம்ம ஜேகே பாரம்பரியாவில் இந்த சளி இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி சீர் செய்யலாம், அதற்கு இயற்கையான ஒரு பாரம்பரியமான வழிமுறைகள் என்னென்னன்றதை எளிமையான வழிகள்ல நம்ம சொல்லிட்டு வரோம். அப்படி ரீசெண்டா கூட என்ன வந்துச்சு, பெரிய லெவல்ல இந்த கொரோனான்ற ஒரு பெருந்தொற்று, இதனால பெருமளவுல பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த கொரோனா வைரஸ் வந்த உடனே அப்ப என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு? யாருக்கெல்லாம் மூச்சு அதிகமா இழுத்து விட முடியலையோ, யாருடைய நுரையீரல் ரொம்ப பலகீனமா இருந்துச்சோ அவர்கள்லாம் பாதிக்கப்பட்டு இறப்புகள் சம்பவிச்சது. அப்போ இந்த கொரோனா வைரஸ்க்கு எந்த விதமான ஆன்டிபயாட்டிக்கும் உதவாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏன் ஆன்டிபயாட்டிக் உதவுறது இல்ல? ஆன்டிபயாட்டிக்னா என்ன? பாக்டீரியாக்களை எதிர்க்கின்ற, ஒரே நேரத்துல வாய்க்குள்ள போட்டு முழுங்கினோம்னா எந்த ஆன்டிபயாட்டிக்கா இருந்தாலும், அதுல புரிஞ்சுக்கோங்க, எந்த ஆன்டிபயாட்டிக்கா இருந்தாலும் வயிற்றுல பாக்டீரியா அழிக்கும். வயிற்றுல பாக்டீரியா இருந்தா மட்டும்தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியா ஜீரணமாகும். வயிற்றுல பாக்டீரியா இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு செல்களுக்கும் தேவையான ஆற்றல் உற்பத்தி செய்யப்படும். அந்த பாக்டீரியா நல்ல பாக்டீரியா. யோசிச்சு பாருங்க, நல்ல பாக்டீரியா இல்லைன்னா நமக்கு ஒரு தயிர் உற்பத்தி பண்ண முடியுமா? ஒரு நல்ல பாக்டீரியா இல்லைன்னா ஒரு ஆப்பம் சுட முடியுமா? ஒரு நல்ல பாக்டீரியா இல்லைன்னா தோசை தான் சுட முடியுமா? அப்போ நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ட்ரில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள் இருக்கு, கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு. இப்போ ஆன்டிபயாட்டிக் மருந்துகளுக்கு நல்ல பாக்டீரியா எது, கெட்ட பாக்டீரியா எதுன்றது பிரித்து பார்ப்பதற்கான அறிவு கிடையாது. அப்ப அந்த மாத்திரை என்ன செய்யும்? ஒட்டுமொத்தமான பாக்டீரியாக்களை அழிக்கிறது தான் ஆன்டிபயாட்டிக். அப்போ ஒரு நம்ம வீட்டுல நம்ம கூட உடன் பிறந்த சகோதரர்கள் 4 பேர் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, மொத்தம் 5 பேர் இருக்காங்க. நம்ம வீட்டுல ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான். திருடன் நுழைஞ்ச உடனே நம்ம போன் பண்ணி போலீஸுக்கு சொல்றோம், எங்க வீட்டுல திருடன் இருக்கிறான், நான் கேமரால பார்க்கேன், எனக்கு காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்றோம். போலீஸ் வேகமா வந்து யோசிக்கிறாங்க, 5 பேரு மொத்தம் 6 பேரு திருடன் உள்ள இருக்கான், எப்படியும் திருடனை அழிச்சு ஆகணும், மொத்தமா எல்லாரையும் சுட்டுதல்லு, கண்டிப்பா திருடன் இறந்துருவான் என்ற ஒரு ஐடியா பண்ணி போலீஸ் மொத்தமா ஷூட்டிங் நடத்தியாச்சுன்னா அது புத்திசாலித்தனமா இருக்குமா? எவ்வளவு பெரிய பாதிப்பு நமக்கு ஏற்படும்? இதே நிலைதான் ஒரு கெட்ட பாக்டீரியா, முக்கியமா நிறைய காய்ச்சல் சளிகள்லாம் வைரஸ்னால ஏற்படும் பொழுது ஆன்டிபயோட்டிக்கே கொடுக்க கூடாது. அப்படி பாக்டீரியானால ஏற்பட்டால் கூட அதற்கு மொத்தமா ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அழிக்கிறது நமக்கு நல்லது பண்ற பாக்டீரியாவும் நம்ம நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு சமம். அதனாலதான் ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் சாப்பிட்டா என்ன ஆகும்? வயிற்றுல ஜீரண சக்திகள்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். பிக்சர்ல பாக்குறது தான் நம்மளுடைய நுரையீரல், வலது
இடது 2 வகையான நுரையீரல், நம்ம 2 நுரையீரல் நமக்கு இருக்கு. ரெண்டுமே பலூன் மாதிரி சுருங்கி சுருங்கி விரிகிறதுனால தான் நம்ம உள்ள இருக்கக்கூடிய காற்று நமக்கு அதுல உள்ள ஆக்சிஜன் உடம்பு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த கழிவான கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியேற்றப்படுது. இதைத்தான் நம்ம சுவாசம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த நுரையீரல் எவ்வளவுத்துக்கு சுருங்கி விரியுதோ அவ்வளவுத்துக்கு நம்ம ஆரோக்கியமா இருப்போம். இதை உள்டாவா பார்த்தா எவ்வளவுத்துக்கு நம்ம சுருக்கி விரிக்கிறோமோ அவ்வளவுத்துக்கு நமது ஆரோக்கியம் உறுதி செய்யப்படும். அப்போ நிறைய பேருக்கு இந்த சுவாச சம்பந்தமா சைனஸ் எல்லாம் வருதுன்னா இந்த சுவாச குழாய்கள்ல ஏற்படுற பாதிப்பு தான் காரணம். சிம்பிளா ஒரு மரத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மரம் அதனுடைய நடு தண்டு தானே ஸ்டெம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு பெரிய மரம் இருக்கு, ஸ்டெம் இருக்கு. அது என்ன ஆகுது? மேல போனதுக்கு அப்புறம் 2 கிளைகளா பிரியுது. அந்த 2 கிளைகளும் அங்க இருந்து 4 கிளைகளா பிரியுது. அங்க இருந்து கிளைகள் பிரியுது. அப்படி பிரிஞ்சு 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 கடைசியில இலைகள், பூக்கள், பழங்கள், காயும் சேர்ந்து அது ஒரு மரமாட்டு காட்சியளிக்குது. இதேதான் தலைகீழ போட்டா நம்ம நுரையீரல். நம்ம சுவாச குழாய் ஒரு மரத்தினுடைய நடுத்தண்டு மாதிரி வருது. அது 2 குழைய வலது இடது கிளைகளா பிரியுது. அங்க இருந்து கிளை குழல்கள் சுவாச குழல்கள் பிரியுது. பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியில ஸ்பாஞ்ச் மாதிரியான காற்று குழல்களோடு முடியுது. இது ட்ரில்லியன் கணக்கான இதுல இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த குழல்கள்ல தான் உள்ள இருக்கக்கூடிய காற்றுல இருந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் பிரித்தெறியப்படுது. அந்த ஆக்சிஜன் ப்ராப்பரா உடம்புல கிடைச்சாதான் நம்ம செல்களுக்கு தேவையான அந்த சுவாசம் நடைபெறும். அப்போ இந்த இடத்துல கழிவுகள் சேரும் பொழுது என்ன ஆகுது? இயல்பாகவே ஒரு தும்மல், ஒரு சளியின் மூலமாக அந்த கழிவுகள் வெளியேற்றப்படும். அப்போ சளி வந்தா பெஸ்ட் மெடிசன் என்ன? துப்புறதுதான் மருந்து. அப்ப அதை துப்புறதை இன்டியூஸ் பண்றதுதான் நம்மளுடைய வைத்தியம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் சளி பிரச்சனை எல்லாம் அதிகமா இருக்கும் பொழுது இந்த தூதுவளை, கண்டங்கத்திரி, இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, அரத்தை இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறத சரிய எளிதில் வெளியேற்றுகின்ற வைத்தியத்தை பண்ணாங்க. அதனால வயிற்றிலும் இந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தும் பொழுது அந்த வயிற்றிலோட நல்ல பாக்டீரியாக்களுக்கும் அது பிடித்த உணவா இருந்ததுனால குடலினுடைய ஜீரணமும் சீரா இருந்துச்சு, நுரையீரலும் சுத்தமா இருந்துச்சு. புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னா சேட் பாக்ஸ்ல எல்லாருமே எஸ்ங்கிறத மட்டும் டைப் பண்ணுங்க, இல்ல தம்ஸ் அப் பண்ணுங்க. புரியலன்னா திரும்பவும் ரிப்பீட்டா நான் சொல்லிடுறேன். இதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்பார்த்தலுக்கான ஒரு நிலை. சரிங்களா? அப்ப இது நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த வியாதியில இருந்து அடுத்தது நம்ம எப்படி கொண்டு போகலான்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ நமக்கு தமிழரசி அவங்க எஸ் சார் எனக்கு புரிஞ்சிருச்சு சொல்லிட்டாங்க. வெரி குட், பரவாயில்ல. எல்லாரும் ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுவேங்க. விபி சார் அண்ட் கேஎம் முருகேஷ், சூப்பர். அந்த சேட் பாக்ஸ்ல உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கூட நீங்க டைப் பண்ணீங்கன்னா நம்ம அந்த ஆன் அண்ட் ஆஃப் அதுக்கான எக்ஸ்பிளேஷன் நம்ம கொடுத்துடலாம். ஓகே, ஃபைன். ஓரளவுக்கு நம்ம சொல்லிட்டு வர்றது எல்லாரும் கேட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மகிழ்ச்சி. அப்போ நம்மளுடைய நுரையீரல்ல இதான் நடந்துட்டு இருக்குன்ற பார்த்தோம். இந்த நுரையீரல்ல ஒவ்வொரு சின்ன சின்ன உறுப்புகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? எப்படி அந்த காற்றுக்குழல்னு சொன்னோம் இல்லையா? அந்த சுவாசம் 2ஆ பிரியுது பாருங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தா உள்ளுக்குள்ள சுற்றளவு, அந்த சுற்றளவு கேப் இருக்குது. கேப்புக்குள்ளதான் அந்த காற்று உள்ள போயிட்டு வெளியில வருது. தொடர்ந்து சளிக்கு ப்ராப்பரான மருந்துகள் எடுக்காம கட்டுப்படுத்துற மாத்திரைகள், அதற்கான என்விரான்மெண்ட்லயே நம்ம இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு 2வது இமேஜை பாருங்க. அந்த காற்று குழாய் எப்படி இருக்குதுன்னா அப்படி சுருங்கி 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 கேப்பே இல்லாம ஆயிடும். அப்ப இந்த காற்று குழாய், இந்த குறுகிய துவாரம் உள்ள காற்று குழாய்களுக்குள்ள அந்த காற்றானது போக முடியாம முட்டி மோதி வேகமா போகும்போது சிலருக்கு அது இளைப்பு மாதிரி வீசிங் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இதைத்தான் நம்ம இந்த எக்ஸாம்பிள் எல்லா மீட்டிங்லயும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? இந்த பூவரசி இலை, நம்ம சிறு குழந்தைகள்ல பூவரசி இலையை சுருக்கி வச்சுட்டு வாயில வச்சுட்டு இப்படி ஊதும்போது ஒரு சத்தம் கேட்கும். அதே சிம்டம்ஸ் தான் நம்ம உடம்புல ஏற்படுது. அதே மாதிரி சுவாச குழாயில் ஆரம்பிக்கிற இடத்துல அந்த தொண்டை பகுதிகளில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதுல வீக்கங்கள் ஏற்படும் பொழுது டான்சில் போன்ற பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. இதே இது இன்ஃபெக்ஷன் ஆனது நீரேற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டு இந்த மூக்குங்கிற சைனஸ் பகுதிகளில் அதை சார்ந்த மேல இருக்கக்கூடிய அந்த மேல் புருவங்கள்ல இந்த இடத்துலலாம் நம்ம போகும்பொழுது அது சைனஸ்ங்கிற ஒரு தகவலோட நம்ம சொல்லிட்டு இருப்போம். மிஸ்ஸஸ் எம்எல் லதா இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நான் போடுறதுல பிக்சர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுதுன்னா தம்ஸ் அப் காட்டுங்க. சைனஸ்க்கான பிக்சர் உங்களுக்கு தெரியுதுன்னா அவங்க கையை வச்சு தம்ஸ் அப் காட்டுங்க. ஓகே, ஃபைன். தெரியுது இல்ல? சில நேரங்கள்ல டிஸ்பிளே ஆகலைன்னா நான் பேசுறதுக்கும்
அதுல வர இமேஜுக்கும் ஒரு ரிலேட்டிவ் இல்லைன்னா இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்ப இந்த சைனஸ்ங்கிற பிரச்சனை இருக்கும். சைனஸ், சளி இதெல்லாம் வந்த உடனே நம்ம பண்ற தவறான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குளிக்க மாட்டாங்க. குளிக்காதன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. குளிச்சா என்ன ஆகுது, அது வந்து குளிர்ச்சினால வர்ற ஒரு பிரச்சனைப்பா, அதிகமாயிடும் சொல்லுவாங்க. அப்படி குளிக்காம இருந்தா மட்டும் சளிக்கு வருதான்னு கேட்டா குறையாது. ஒருத்தர் சளியர்ல ஒருத்தர் 2 பேருக்கும் ஒரே விதமான சளி இருந்துட்டு இருக்கு. ஒருத்தர் ஒரு வாரமா குளிக்காம இருக்கிறாரு. ஒருத்தர் டெய்லி குளிச்சுக்கிட்டே இயற்கையான மருந்துகள் எடுக்கிறாருன்னா, குளிக்காம இருந்தவரை விட குளிச்சுக்கிட்டு இயற்கையான மருந்துகள் எடுத்தவருக்கு இந்த பிரச்சனைகள் எளிதில் சரியாகும். நம்ம கடந்த 20 வருடமாக நம்ம ஜெய்கபிசால நம்ம சளி, சைனஸ் எல்லாம் வர்றவங்களுக்கு, இதனால ஏற்படுற பிரச்சனை உள்ளவங்களுக்கு டெய்லி குளிங்கன்ற மாதிரி சொல்லி, அதுவும் பச்சை தண்ணியிலே குளிங்கன்றத சொல்லி, நம்ம அமிர்தம் சூர்ணம் மற்றும் மருந்துகளை கொடுத்து ஒரு முழுமையான ஒரு தீர்வை நம்ம கொடுத்துட்டு வரோம். இது சாத்தியப்பட்ட ஒரு உண்மை, நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அப்ப இதுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், சளி இது எல்லாமே குளிர்ச்சியினால வர்ற பிரச்சனை, குளிர்ச்சியினால வர்ற பிரச்சனை இல்ல, உடல் சூட்டுனால வர்ற பிரச்சனை. இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாமா? சிம்பிளா நம்ம அந்த மேகம் இருக்கு இல்லையா, மேகத்துல மழை எப்படி வருது? கடல் தண்ணி அதிகமான உஷ்ணத்தினால என்ன ஆகுது, ஆவியா மேல போகுது, அது மேகத்துக்கு போகுது, மேகத்துல குளிர்விக்கப்பட்டு அது மழையாக கீழே வருது, அப்படிதானே? அப்போ மழை வர்றதுக்கு அடிப்படை காரணம் குளிர்ச்சியா, அந்த கடலினுடைய உஷ்ணமா? கடல் சூடால அந்த ஆவி நீராவியாகி மேல போகுது. அதே மாதிரிதான் உடம்பு அதிகமான உஷ்ணங்கள் இருக்கும்போது நீரேற்றம் ஏற்பட்டு அந்த நீரானது மேல் நோக்கி சென்று சைனஸ்ங்கிற இடங்கள்ல படும் பொழுது என்ன ஆகுது, படிப்படியாக அந்த இடத்துல அது தங்குது. அப்போ அது குளிர்ச்சிகள் ஏற்பட்டு சளியா வெளியில வருது. அப்போ உடம்பினுடைய உஷ்ணத்தை தணிக்கிறது தான் இந்த சைனஸ்ங்கிறதுலாம் சரி பண்றதுக்கான அடிப்படையான ஒரு மெத்தடா இருந்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம சொல்லிட்டு வரோம். சரிங்களா? இப்ப நம்ம ஜேகே பாரம்பரியாவில் இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும் பொழுது என்னென்ன உணவுகள், என்னென்ன பொருட்கள் நம்ம பயன்படுத்த சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இனிப்புக்கு முடிஞ்ச வரைக்கும் சீனியை எடுக்கவே செய்யாதீங்க, தேன் பயன்படுத்துங்க என்றதை சொல்லுவோம். அதுலயும் நம்ம அமிர்தம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு சூர்ணத்தை தேன்ல குழைத்து காலை மாலை 2 வேளை உணவிற்கு அரை மணி நேரம் முன்னோ பின்னோ சாப்பிடுங்க என்றதை நம்ம சொல்றோம். ஏன்? அமிர்தமானது அந்த நம்ம சளிச்சவுகள்லாம் பார்த்தோம்ல பிக்சர்ல, அந்த இடைவெளிகளை ரொம்ப குறைஞ்சிருக்கும், அந்த ஸ்பேஸ் கம்மி, அந்த அந்த இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுகின்ற முன்னோர்கள் பயன்படுத்திய மூலிகைகளினுடைய ஒரு அற்புதமான சேர்மானமாக இருக்கிறதுனால இந்த அமிர்தம் சூர்ணமானது ஜீரணத்தையும் பலப்படுத்தி அதனோடு சேர்ந்து அந்த சளி சவ்வுகளையும் கிளியர் செய்து சளியை உள்ளுக்குள்ளேயே அமுக்காம சளியை வெளியேற்றுகின்ற திறத்தோடு செயல்படுறதுனால இந்த அமிர்தம் சூர்ணத்தை நல்ல தேன்ல கலந்து காலை மாலை எத்தனை வயசுல இருந்து சாப்பிடலாம்? 1 வயதிலிருந்து சாப்பிடலாம். எத்தனை வயது வரைக்கும் சாப்பிடலாம்? எந்த வியாதிக்கு யார் மருந்துட்டு இருந்தாலும் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற மருந்துகளோடு சேர்த்து சாப்பிடலாம். சாப்பிடுகின்ற நபர்களுக்கு எத்தனை நாள்ல ரிசல்ட் கிடைக்கும்? பயன்படுத்தின யாராக இருந்தாலும் ஒரு 3 to 4 நாட்களுக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்போ முழுமையான மாற்றம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? டீ காஃபியை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க. டீ காஃபியை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஜேகே பாரம்பரிய சுகஸ்வாசாவை டீ காஃபிக்கு பதிலாக கொதிக்கிற வெந்நீர்ல கலந்தோ தண்ணியில கலந்து கொஞ்சம் கொதிக்க வைத்தோ ஒரு சுக்குமல்லி காஃபி குடிக்கிற மாதிரி நம்ம வந்து காலை இரவு 2 நேரத்துல குடிக்கும் பொழுது நம்ம நுரையீரல் மட்டுமல்ல நம்ம ஜீரண மண்டலமும் சீராக்கப்பட்டு உடம்பினுடைய அந்த உஷ்ணமானது படிப்படியாக தணிக்கப்பட்டு உடல் ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுக்கு ரொம்ப நாள்பட்டு சளி இருக்கிறவங்களுக்கு நம்ம இம்யூனிட்டி கேப்ஸ்ல சேர்த்து எடுங்க என்றது நம்ம சொல்றது காரணம் என்ன? எதிர்ப்பு சக்தியை நம்ம மேம்படுத்தினா மட்டும்தான் நிரந்தரமாக சளி குறைவதற்கான ஒரு வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். அப்ப சிலருக்கு சளி தொடர்ந்து இருந்து கவனிக்காம மாத்திரைகள் போட்டு அமுக்கி முக்கியமா இந்த டெரிஃப்ளின், செட்ரிசின்ற மாதிரியான லெபோசிட்ரிசின்ற மாத்திரைகளை தொடர்ந்து போட்டு அதை கட்டுப்படுத்தி அது நாள்பட்ட சளியாக மாறி நுரையீரல் சவ்வுகள், சளிகள் சவ்வுகள், காற்றுக்குழல்கள், எல்லா காற்றுப்பைகள் எல்லாத்துக்குமே இன்ஃபெக்ஷன் ஆகி அது என்ன ஆகுது, ஒரு ஆஸ்துமா லெவலுக்கு மாறிடும். அப்போ இதனோடு சேர்ந்து நமக்கு சளி சம்பவங்கள் இருந்துச்சுனாலே, நாள்பட்ட சளி இருந்தாலே, ஆஸ்துமா ஆகலாம்னு பரவாயில்ல, நாள்பட்ட சளிகள் இருந்தாலே அதனோடு ஆஸ்துமா கேருங்கிற கேப்சியூல 3 வேளை 1 உணவிற்கு அரை மணி நேரம் முன்னோ பின்னோ எடுத்துட்டு வரும் பொழுது மிகச்சிறந்த வகையில மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். அப்ப இந்த அமிர்தம்ங்கிற விஷயத்த நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, சும்மா கையில தட்டி வாயில போடுறாங்க, வெந்நீரை கலந்து குடிக்கிறாங்க, பால்ல கலந்து குடிக்கிறாங்க,
அப்பவும் சொல்ல சார் அப்படி குடிச்சாலும் எனக்கு ரிசல்ட் கிடைக்குது சார். இதுதான் எல்லாருமே சொல்கின்ற ஒரு வார்த்தை. சரி, நம்ம ஒரு ஒரு காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம். அந்த பொருளுக்கு தேன்ல கலந்து சாப்பிட்டா ஒரு 100% ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்க பால்ல கலந்து சாப்பிட்டா 50% கிடைக்கும். வெந்நீர்ல கலந்து சாப்பிட்டா ஒரு 30% கிடைக்கும் சொல்லும் பொழுது, எடுத்து வாங்கின பொருளுக்கு முழுமையான பலனை பெறுறதான புத்திசாலித்தனம். அப்போ சலிக்கான ஒரு பொருள், நுரையீரல பலப்படுத்துகின்ற ஒரு பொருளை அதை பலப்படுத்துவதற்கான ஆற்றலோடு நம்மளுடைய ஜேகே பாரம்பரியாவினுடைய காட்டுத்தேன்ல கலந்து நன்றாக சுவைத்து சாப்பிடும் பொழுது எதிர்பார்க்கிற மாற்றம் எதிர்பார்க்கிறதை விட முன்னாடி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படாது. அமிர்தம் சூரணை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும், எந்த வயசுல உள்ளவங்களா இருந்தாலும், ஒரு சளி இருக்கு, அலர்ஜி இருக்கு, சுவாசம் இருக்கு, சைனஸ் இருக்கு, சைனஸ்னால தலைவலி இருக்கு, என்னென்ன சொல்லிட்டு இருந்தாலுமே அமிர்தத்தை ஒரு 2 வேளையோ 3 வேளையோ தேனில் குழைச்சி ஒரு 3 வேளை 3 நாட்கள் சாப்பிட சொல்லுங்க. அதுல ஒரு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும் போது அவங்களே கேட்பாங்க, ஓகே கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, எனக்கு இன்னும் நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு கேட்கும் பொழுது நம்ம சுகசுவாசா, ஆஸ்துமாக்கர் கேப்சூல், இம்யூனிட்டி கேப்சூல் கொடுக்குறேன். இதுல அத்தனை பொருட்கள், நம்ம ஜேகே பாரம்பரியம் அத்தனை பொருட்களும் பக்க விளைவுகள் இல்லாதவை. இது தனிச்சிறப்பு. நம்ம ஜேகே பாரம்பரியம் பொருட்கள் எவ்விதமான ரசாயனங்களும் சேர்க்கப்படாதவை. வழக்கமாக யார் எந்த பிரச்சனைக்கு மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவர்கள் வழக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மருந்துகளோடு சேர்த்து பயன்படுத்தும் வண்ணத்தில் தயார் செய்யப்பட்டவை. பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்திய அற்புதமான மூலிகை சேர்மானமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பு நம்ம ஜேகே பாரம்பரியாவில் இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம அற்புதமான ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்கும் பொழுது அதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். சேட் பாக்ஸ்ல கூட அவங்க ரோஷினின்றவங்க ஒரு மெசேஜ் டைப் பண்ணிருக்கிறாங்க, 100% ரியல் யூஸ், ஐ யூஸ் திஸ் ப்ராடக்ட், ஐ எம் வெரி ஹாப்பி, நோ கோல்ட், மை பேபி வெரி ரிலீஃபா இருக்கிறாங்க, தேங்க்யூன்னு போட்டுருக்காங்க, நன்றி. ஸோ இயற்கையான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது ரிசல்ட்டுங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட ரிசல்ட் நம்மளால பார்க்க முடியும். அதாவது இன்னைக்கு இங்க ப்ராடக்ட் பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு சரியாகும், ஒரு 3 மாசம் கழிச்சு சரியாகும்னு சொல்றது நமக்கு வந்து அந்த அளவுக்கு பொறுப்பெல்லாம் அவசியம் இல்லை. ஒரு 3 நாள் பொறுமையா பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கிடைக்கிற முன்னேற்றத்தை ப்ராப்பரா நீங்க வந்து 4 பேருக்கு ஷேர் பண்ணா அதுல ஒரு வியாபார வாய்ப்பு கிடைக்குது. இல்ல நம்ம சொந்தங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா நட்புகள் பலப்படும். வழக்கமா எத்தனையோ ப்ராடக்ட் இருக்கு, அந்த ப்ராடக்டை விற்கிறேன்ற பேர்ல இருக்கிற கொஞ்சம் நட்பையும் உறவுகளையும் இழந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல புதிய புதிய நட்புகளையும் இருக்கிற உறவுகளை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் நம்ம ஜேகே பாரம்பரியான்றது வழங்கும் பொழுது இதை தாராளமாக பயன்படுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். இதுதான் இன்றைய நிகழ்வினுடைய நோக்கம். ஓகே, அப்போ இந்த அமிர்தம் சூரணம் இருக்குது. சுகசுவாசா பொறுத்த வரைக்கும், ஏன்னா டீ காஃபின்றது நமக்கே தெரியாம நம்ம எதிர்பார்த்தலை குறைக்கிற முக்கியமான ஒரு தவிர்க்க வேண்டிய ஒரு பொருள். சார் நீங்க டீ குடிப்பீங்களா? நான் குடிப்பேன். சார் நீங்க காபி குடிப்பீங்களா? நானும் குடிக்கதான் செய்வேன். அதிகமாலாம் குடிக்கிறது இல்லை, ஆசைக்கு என்னைக்காவது நான் குடிப்பேன், இல்லை ஒரு நாளைக்கு ஒரு டைம் நான் குடிப்பேன். அப்போ ஒரு பொருள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தவிர்க்க முடியுமோ அவ்வளவுக்கு தவிர்த்து எந்த பொருள் உடலுக்கு ஆரோக்கியம் தருமோ அதை அடிக்கடி நம்ம பயன்படுத்தும் பொழுது நமது ஆரோக்கியம் உறுதி செய்யப்படும். அந்த வகையில முடிஞ்ச வரைக்கும் டீ காப்பியை படிப்படியா குறைச்சிக்கோங்க. என்னைக்காவது ஆசை குடிக்கல, ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிங்க. சிலர்லாம் பார்த்தா ஒரு நாளைக்கு 3 டீ 4 டீ 5 டீ இன்னும் தண்ணி குடிக்கிறது போல டீயே குடிக்கிற நபர்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. பிளாஸ்க்ல மொத்தமா போட்டு வச்சு அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்கிற நபர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறத தவிர்த்து, ஏன்னா அது ரத்தத்தினுடைய அமிலத்தன்மை அதிகப்படுத்திடும், உடலினுடைய ஜீரண சக்தியை கெடுத்துரும், எதிர்பார்த்தலை குறைச்சிரும். அப்போ எனர்ஜி குறைஞ்சிட்டுன்னா அதுக்கு பேர் என்ன? அலர்ஜி. டாக்டர்கிட்ட போன சார் அலர்ஜின்னு சொன்னாங்க, டாக்டர்கிட்ட போன சார் அலர்ஜின்னு சொன்னாங்க. அப்ப அலர்ஜினா என்ன? அலர்ஜி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமே, அலர்ஜினா என்ன? உடம்பினுடைய எனர்ஜி குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் அலர்ஜி. எனர்ஜி ஏன் குறையுது? நம்மளுடைய நுரையீரல் பலம் இல்லாம இருந்தா எனர்ஜி குறையும், நம்முடைய வயிற்றினுடைய ஜீரணசக்தி பலகீனமா இருந்தா எனர்ஜி குறையும், நம்ம சாப்பிட்ற சத்து உடம்புல ஒட்டாம இருந்தா எனர்ஜி குறையும், ப்ராப்பரா தூங்காம இருந்தா எனர்ஜி குறையும், சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செய்யாம இருந்தா எனர்ஜி குறையும். அப்போது எனர்ஜி குறைந்த எனர்ஜியை மீட்டு தருகின்ற, நுரையீரலை பலப்படுத்துற, ஜீரணத்தை பலப்படுத்துற, உண்ணுகின்ற ஆகாரத்தை உடலில் ஒட்ட செய்கின்ற அற்புதமான சேர்மானங்கள் எளிதில் இன்ஸ்டன்டா கொதிக்கிற வெண்ணில கலந்து உடனே குடிக்கலாம், இல்ல நேரம் இருக்கிற 5 நிமிஷம் கொதிக்க வைத்து குடிக்கலான்ற ஃபார்ம்ல நம்ம கொடுக்கறது தான் சுகசுவாசான்ற ஒரு இன்ஸ்டன்ட், ஒரு எனர்ஜியான ஒரு பக்காவான ஒரு ஜேகே பாரம்பரிய தயாரிப்பு. இது நம்ம ப்ராப்பரா நம்ம எடுக்கும் பொழுது ஜீரணத்தோடு சேர்த்து நுரையீரலும் பலமாகிறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியும்.
அப்ப நாள்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இம்யூனிட்டி கேப்சூல் ஆஸ்துமா கேருங்கிறது நம்ம ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் உணவுகள் எடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதனோட சின்ன சின்ன பயிற்சிகள் பண்றது அவசியம். நுரையீரல் சுருங்கி விரியலன்னா எவ்வளவு மருந்து எடுத்து பிரயோஜனம் இல்லை. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பயன்படுத்தாத ஒரு பொருள்ல ஒரு அறையில ரூம், நம்மளுடைய வீட்டுல 4 ரூம் இருக்கு. 4 ரூம்ல டெய்லி பெருக்கமாறு எடுத்து பெருக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு 4 நாளைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரூம்ல மட்டும் பெருக்கல, மத்த 3 ரூமையும் பெருக்கிட்டு இருக்கீங்கன்னா 5வது நாள் அந்த பெருக்காத ரூம்குள்ள நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லா தூசி இருக்குமா இருக்காதா? இதுல இருக்கும்னு யாராவது நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்க நுரையீரலையும் நீங்க பயன்படுத்தலன்னா, நுரையீரல் அடி ஆழம் வரைக்கும் காற்ற உள்ள போயிட்டு வெளியில வர செய்யலன்னா, ஏதோ மேல மட்டும் மூச்சை இழுத்து இழுத்து விட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நுரையீரலின் அடி ஆழத்திலும் அது லோவர் லோப்புன்னு சொல்ற அடி ஆழத்து அறைகளிலும் அசுத்தங்கள் ஏற்படும். அந்த அசுத்தங்கள் நாளடைவில் அலர்ஜிகளாக மாறும், வியாதிகள் ஏற்படும், சளி ஏற்படும், அலர்ஜி ஏற்படும். அப்ப என்ன சார் பயிற்சி பண்றது? என்ன மூச்சை இழுத்து டாக்டர் மட்டும் ஸ்டெதஸ்கோப்பை நெஞ்சில வைக்கும் போது மட்டும் மூச்சை இழுத்து விடுறோம். மத்த நேரம் வீட்டுல இருக்கும் போது டிவியை பார்க்கும் போது காலில் எந்திக்கும் போது ஒரு 10 நேரம் கையில வசதி நல்ல மூச்சை இழுங்க, கைகளை கீழ் நோக்கி மூச்சை மெதுவா விடுங்க. இது ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளிவிடுறதுல மிகச்சிறந்த பலன் கிடைக்குதுன்னு அவன் சொல்லும் பொழுது அதை ஏன் பயன்படுத்தக்கூடாது சார்? பயன்படுத்தின ரிசல்ட் பயன்படுத்துற நபர்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள கிடைக்கும் சொல்லும் பொழுது ஏன் பயன்படுத்தி பார்க்க கூடாது? எல்லாம் சோம்பேறித்தனமா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு ஒத்த மாத்திரையை வாயில போட்டு முழுங்குறதுனால மொத்த பிரச்சனையும் சரியாகும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய பேராசை. அந்த மாதிரியான பேராசை நமக்குள்ள இருக்கக்கூடாது. அதற்கான பயிற்சிகள், முயற்சிகள், இயற்கையான மருந்துகள் நம்ம ஜெக பாரம்பரியம் எடுத்துட்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக உடல் ஆரோக்கியமானது உறுதி செய்யப்படும். சரிங்களா? அதனோடு சேர்ந்து பயிற்சிகளோடு சில வயதான நபர்கள் இருப்பாங்க, எனக்கு ஓட முடியாது, ஜாக்கிங் போக முடியாது, வாக்கிங் போக முடியாது, எனக்கு நடக்க கூட முடியாது சார், என்ன சார் பண்றதுன்னு சொல்றவங்களுக்கு தான் எளிமையான முத்திரைகள். இப்ப நம்ம பிக்சர்ல பாக்குறது உதான முத்திரைன்னு சொல்றது, நுரையீரலோட பலத்தை அதிகப்படுத்துறது. ஒண்ணும் இல்லை, சுண்டு விரல நீட்டிக்கோங்க, மத்த 4 விரலையும் ஒன்னோடு ஒண்ணு இணைச்சிக்கோங்க. அது சுண்டு விரல ஸ்டிஃபா நீட்டிட்டு அந்த சுண்டு விரல் இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, ரூட்ல கொஞ்சம் வழியே ஏற்படுற மாதிரி அப்படி 2 கைகள்லயும் வச்சுக்கலாம். 2 கைகள்லயும் வச்சு மடிக்கு மேல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடியில வச்சுக்கோங்க. அது உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கிற மாதிரி மடியில வச்சுக்கோங்க. தலை கழுத்து முதுகு நேரா இருக்கட்டும், கண்ணு கொஞ்சம் மூடி இருக்கட்டும், ரொம்ப டென்ஷனா இருக்காம கொஞ்சம் ஒரு புன்முறுவலோடு ரிலாக்ஸா இருந்து ஆழ்ந்து மூச்சு உள்ள இழுத்து வெளியிட்டுக்கலாம். எவ்வளவு நேரம்? ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம். ஒரு நாளைக்கு எத்தனை டைம்? 2 நேரம். இதை பண்றதுனால என்ன ஏற்படும்? நுரை சொன்னோம்ல, ஒரு ஒரு ரூமை மட்டும் நம்ம பெருக்காம விட்டாச்சுனால தூசி ஏற்படும்னு, அந்த ரூமும் சுத்தம் செய்யப்படும். நுரையீரலுக்கு தேவையான ஒரு ஆற்றல் மேம்படுத்தப்படும். பிராங்கியல் முத்திரான ஒரு முத்திரை இருக்கு, அது அதுக்கு அடுத்த கட்ட முத்திரை. அது நம்மளுடைய இந்த சுருங்கிடுச்சு, குழாய்கள்லாம் ரொம்ப சுருங்கிடுச்சு, அதனால காத்து உள்ள போயிட்டு வெளியில வர்றதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுது நம்ம பார்த்தோம்ல, அந்த சுருக்கத்தை நிவர்த்தி பண்ற அளவுக்கு இதுக்கு பவர் இருக்கு. அதனால பிராங்கியல் முத்திரைன்றது நம்ம சுவாச நாளிகான்னு சொல்ற ஒரு முத்திரை. அப்ப இந்த முத்திரை எப்படி பண்றது? அதோட ரொம்ப எளிமையானது. நம்ம சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலை பெருவிரலின் அடி பகுதியில் வச்சுக்கலாம். அதற்கு அடுத்த மோதிர விரலை பெருவிரலின் நடுவு பகுதியில வச்சுக்கோங்க. அப்புறம் நடு விரல பெருவிரலினுடைய நுனி பகுதியில வச்சுக்கலாம். நம்முடைய ஆள்காட்டி விரல நீட்டிக்கலாம். ஓகேயா? இவ்வளவுதான், சிம்பிளானது. வரிசையா இது திடீர்னு புதுசா பண்றவங்களுக்கு சில கஷ்டமா இருக்கும், தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியா வந்துடும். இப்படி வச்சு உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கும் அதே மாதிரி மடியில வச்சு ஆழ்ந்து நிமிர்ந்த நிலையில வெள்ளிய புன்முறுவலோடு ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டீங்கன்னா மிகச்சிறந்த ரிசல்ட் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு முத்திரைகள் இருக்கு. இந்த 2 முத்திரையை மட்டுமே கன்சிடரேட் பண்ணிட்டு இருப்போம், பண்ணிட்டு இருந்தீங்கனாலே பக்காவான ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எளிமையான நம்ம பாரம்பரியத்துல எண்ணற்ற மூலிகைகள், எளிய பயிற்சிகள், நல்ல சிந்தனைகள், ஆழ்ந்த உறக்கம், இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான, ஒரு ஆனந்தமான, ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, ஒரு உடல் நம்ம எல்லாருக்குமே சாத்தியப்படும். அதற்கு ஜேகே பாரம்பரியாவினுடைய துணை உணவுகள் மிகச்சிறந்த வகையில பலன் கொடுக்கும். சோ கொடுத்திருக்கான்னு கேட்டா, இன்னைக்கு மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு இருக்கிற நபர்கள்ல கொடுத்திருக்குன்னு சொல்றவங்க யாரானவே இருக்கிறீங்க. அப்போ இது எல்லாமே நம்மகிட்ட ஆதாரத்தோடு பயன்படுத்துற நபர்களுக்கு ஒரு வயதிலிருந்து ரிசல்ட் நம்மகிட்ட இருக்கு. அப்போ எத்தனையோ சைடு எஃபெக்ட் தருகின்ற மருந்துகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம், எந்த கேள்வியும் கேட்காம. ஆனா ஜேகே பாரம்பரியம் எந்த தயாரிப்புகளை பயன்படுத்துறாலும் பயன்படுத்துகின்ற நபர்களுக்கு சைடு பெனிஃபிட் கிடைக்கும்.
சார் சைடு எஃபெக்ட்னா என்ன, சைடு பெனிஃபிட்னா என்ன? வயிற்றுல திடீர்னு கையை காலில் வலி இருக்குதுன்னு வலிக்குன்னு ஒரு வலி மாத்திரை தூக்கி போடுறோம். அந்த வலி மாத்திரை போட்டதுனால அந்த கால் வலி கொஞ்ச நேரத்துக்கு, ஒரு 8 மணி நேரத்துக்கு குறைஞ்ச மாதிரி அதுக்கு வலியை உணர்கின்ற அந்த நரம்ப அதை அமுக்கி வச்சிருது. அதனால வலி இல்லாம இருக்கிறோம். ஆனா அந்த மாத்திரை எங்க போய் கரையும்? நம்ம வயிற்றுல, அங்க இருந்து லிவர்ல, அங்க இருந்து கிட்னில, அங்க போய் கரையும். அப்ப இந்த மாத்திரை எப்படி அதோட ரசாயனங்கள் தானே மூளை நரம்ப அமுக்கி வச்சுச்சு. அந்த ரசாயனத்தை சுத்தப்படுத்துக்கு லிவர் கொஞ்சம் கஷ்டப்படும், கிட்னி கொஞ்சம் கஷ்டப்படும். அப்போ அந்த ரசாயனத்தின் மூலமாக வயிற்றுல ஒரு அல்சர் வரலாம், நரம்புகளின் சத்து குறைபாடு ஏற்படலாம், லிவரினுடைய அந்த அந்த வலிமை குறையலாம். இதனால என்ன ஆகுது, நாள்பட்ட அளவுல வலிக்கு குணப்படுத்தாம வலி மாத்திரை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆயிருது, அவங்களுக்கு அல்சர் வருது, மற்ற லிவர் பிரச்சனை ஏற்படுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இதெல்லாம் சைடு எஃபெக்ட். இப்போ சைடு பெனிஃபிட்னா என்ன? இப்ப நம்ம அமிர்தம் சொல்றோம், ஒரு சளி இருக்குது, நம்ம கொடுக்குறோம், ஒரு குழந்தைகளுக்கு சளி இருக்குது, என்ன செய்யறோம், ஒரு ஸ்பூன் பொடி எடுக்கிறோம், நல்ல தேன்ல குழைக்கிறோம். தேனுங்கிறது யார் கண்டுபிடிச்சது, யார் கொடுத்தது? இறைவன் கொடுத்தது. தேனீக்கள் மூலமாக அதை நல்லா தேன்ல குழைக்கிறோம். அதை துளைச்சி அப்படி நாவினால சுவைச்சு சாப்பிடுறோம். சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது, நாவினுடைய சுவை நரம்புகள் பலப்படுது. சுவை நரம்புகள் பலப்பட்டு நம்மளுடைய சுவாச உறுப்புகளோட சளிகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறுது. அந்த மிச்ச நச்சம் இருக்கிற அந்த அமிர்தம் சொன்ன வயிற்றுக்கு போகும்போது அதுல சுக்கு, மிளகு, திப்பிலி, மஞ்சள், இந்த அக்கரா அந்த பொருட்கள் என்ன ஆகுது, வயிற்றோட ஜீரண சக்தியை பலப்படுத்துது. அப்ப சாப்பிட்ற சாப்பாடுகள் சுவை நரம்பும் நல்லாயிடுது, வயிற்றோட ஜீரண சக்தியும் பலமாகுது. அப்போ சாப்பிட்ற நபர்களுடைய ஜீரண சக்தி சிறப்பா இருந்து மாந்தம்ங்கிற பிரச்சனை விலகி சாப்பிட்ற ஆகாரம் உடம்புல சேரும் பொழுது என்ன ஆகுது, உடம்பு எதிர்ப்பாற்றல் சிறப்பா இருக்கு. அப்போ நம்ம சாப்பிட்டது சளிக்காக சாப்பிட்டோம், ஆனா மறைமுகமாக நாக்குல சுவை நரம்புகள் நமக்கு ஸ்ட்ராங் ஆச்சு, சைடு பெனிஃபிட். வயிறு ஸ்ட்ராங் ஆச்சு, சைடு பெனிஃபிட். எதிர்ப்பாற்றல் மேம்பட்டுச்சு, சைடு பெனிஃபிட். அதை தவிர்த்து இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு நைட்டு தூக்கம் வராம இருந்துச்சு சார், அமிர்தம் சூழ்நிலை தேனை கலந்து சாப்பிட்டேன், தூக்கம் நல்லா வருதுன்னு சொல்றாங்க, சைடு பெனிஃபிட். சிலருக்கு முதுகு குறுக்க அரைச்சல் இருந்துச்சு, அமிர்தம் சூழ்நிலை சாப்பிட்டேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு எதிர்பார்த்து நல்லா சுறுசுறுப்பா இருக்கு, இப்போ குறுக்கரைச்சல் எல்லாம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க, சைடு பெனிஃபிட். சொல்றது புரியுதுங்களா? அப்போ சைடு பெனிஃபிட் எதுல கிடைக்கும்? இயற்கையான பொருட்களை இயற்கையான முறையில நாம் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா அது நமக்கு சொல்லாத நன்மைகளையும் செய்யும். அந்த வகையில சொல்லாத நன்மைகள் செய்கின்ற அற்புதமான ஏராளமான தயாரிப்புகள் நம்ம ஜேகே பாரம்பரியாவில் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், ஒவ்வொரு உள்ளுறுப்புகளுக்கும், ஒவ்வொரு எதிர்பார்த்தலுக்குமே அற்புதமான வகையில இருந்துட்டு இருக்குது. அப்போ இதை நம்ம பயன்படுத்துகின்ற நபர்களுக்கு ரிசல்ட் எத்தனை நாள்ல கிடைக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். பயன்படுத்துகின்ற நபர்களுக்கு பயன்படுத்திய ஒரு வாரத்துக்குள்ள ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லும் பொழுது தாராளமாக நம்ம பயன்படுத்துவோம், நம்மை சார்ந்தவர்களையும் பயன்படுத்த செல்வோம். அதன் மூலமாக நமது ஆரோக்கியத்தை உறுதி செய்வோம். சளி, அலர்ஜி இது எல்லாமே எனர்ஜி. அலர்ஜிங்கிற பிரச்சனையே என்ன, எனர்ஜி குறைவினால் வருகின்றது. எனர்ஜி குறைவுக்கு என்ன செய்யணும், ஜீரணத்தை பலப்படுத்தணும், நல்ல உறக்கத்தை மேம்படுத்தணும், உடற்பயிற்சிகளை செய்யணும், சின்ன சின்ன மூச்சு பயிற்சிகளை செய்யணும், கைகளின் முத்திரைகளை பயன்படுத்தணும், உண்ணுகின்ற உணவு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், ரசாயன கலப்பில்லாத மருந்துகளை நாம் பயன்படுத்தணும், முன்னோர்கள் சொன்ன வழிகள் நாம் நடக்கணும், மனச மகிழ்ச்சியா வைத்திருக்கணும், பிரார்த்தனைக்கு நேரத்தை செலவு பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது நமது ஆரோக்கியம் நமக்கு உறுதி செய்யப்படும் ஒரு வாழ்த்துதலோடு இன்றைய நிகழ்வில் பொறுமையாக இருந்து இந்த சளி, அலர்ஜி, சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு விழிப்புணர்வான நிகழ்வுகளை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் ஜேகே பாரம்பரிய குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஒரு அற்புதமான ஆரோக்கியமான இந்த பொருட்களை பயன்படுத்தி மகிழ்ச்சியை அறுவடை செய்த நமக்கு நம்ம நிறுவனத்திலேயே எவ்விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு கூடுதல் ஒரு வருமான வாய்ப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு எவ்விதமான கட்டணமும் கிடையாது, எவ்விதமான வரையறையும் கிடையாது. நமக்கு கிடைச்ச நல்ல விஷயத்த எந்த வருமானம் இல்லைன்னா கூட 4 பேருக்கு நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பா சொல்லுவோம். எந்த வருமானம் இல்லைன்னா கூட அதற்கான ஒரு ஊக்கத்தொகையும் நம்ம ஜேகே பாரம்பரியாவில் கொடுக்கப்படுகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி, வாழ்த்துக்கள் டாக்டர் சார் அவர்களுக்கு. இன்னைக்கு ஒரு 500 பேர் 1000 பேர் இருந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்முடைய 36 பேரோட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயத்த, வாழ்நாள் முழுவதும் எந்த டென்ஷன் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த
நம்ம டாக்டர் சார் சொல்லியிருக்காங்க. மிக சிறப்பான ஒரு விஷயங்கள். இதில் உங்களுக்கு யாருக்கிட்ட எனக்கு இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் கேட்கணுன்னா ஒரு 3 பேர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைமிங் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் பொன்னி மேடம், பேசலாம் சார். டாக்டர் சார்ட்ட ஒரு கொஸ்டின் சார். சார் இப்போ 75 வயசு அந்த அம்மாவுக்கு வயசானவங்க, அவங்களுக்கு வந்து இந்த சைனஸ் பிரச்சனை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் அலோபதியில் எடுத்திருக்கேன், இப்போ எடுக்கல அப்படின்றாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த காது வந்து பயங்கரமா அடைக்குது. இந்த காது அடைப்புக்கும் இந்த சைனஸ்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறேங்க சார். கண்டிப்பா தொடர்பு இருக்கு. அந்த அம்மா இன்றைக்கு நிகழ்வுல பங்கு பெற்றிருக்காங்களா? இல்லைங்க சார், வரல. அவங்களுக்கு மொபைல் இல்ல, வரேன் நாங்க வரல. சரி, பங்கு வந்து பெற கலந்துக்கிறேன் நாங்க. செய்யறது வந்து பேருதவியா இருக்கும் அவங்களுக்கு. சரி, ஓகே, கண்டிப்பா. பரவாயில்ல. 75 வயசு ஆச்சுதுனாலே, அதுவும் இப்பதான் புதுசா மருந்துகள் எடுக்கிற நபர் கிடையாது. இத்தனை வருடங்கள் அவங்க என்ன மருந்துகள் எடுத்துக்கிறாங்க, குணப்படுத்துற மருந்துகள் எடுத்துக்கிறாங்களா, கட்டுப்படுத்துற மருந்துகளை எடுத்து எடுத்து உடம்பினுடைய எதிர்பார்த்த ஃபுல்லா ட்ரை அவுட் பண்ணிட்டு கடைசி அந்த மருந்து வேலை செய்யலன்றதுனால சொல்லுவாங்கல்ல, எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு கடைசி நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம், பட்டு போன மரத்துக்கு தண்ணி ஊத்தலாமான்ற மாதிரிலாம் சில பேஷண்ட் எல்லாம் கேட்பாங்க. அப்போ உடம்பை எதிர்பார்க்கல அவங்களுக்கு எப்படி இருக்குன்றத ஃபர்ஸ்ட் பேஸ் பார்க்கணும். சைனஸ் அதிகமாகும் பொழுது அது வந்து நீரினுடைய சேட்டை தான். நீர் வந்து அதிகமாகி அங்கங்க தங்குகின்ற ஒரு நிலை. அப்ப இது வந்து என்ன ஆகும்னா, சிலருக்கு காதுகள் அடைப்புகள் ஏற்படுத்தலாம், சிலருக்கு மூக்குல அடைப்பு ஏற்படுத்துது, சிலருக்கு தலையின் ரத்த ஓட்டங்கள் அடைப்பு ஏற்படுத்தினாலே தலை பாரங்களை நமக்கு ஏற்படுத்தும், சிலருக்கு காதுல கேட்கும் திறனையே குறைக்கக்கூடிய அளவுக்கு அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ படிப்படியாக அவங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த அமிர்தம் சூரணத்தை ஃபர்ஸ்ட், அதாவது 1 வயது குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அமிர்தம் சூரணத்தையே அவங்களுக்கு முதல்ல கொடுத்து, முதல் 1 வாரத்துக்கு கொடுத்து, படிப்படியா அந்த உணவு, அந்த மூலிகைகளினுடைய அந்த சுவாசம், மூலிகைகளினுடைய அந்த ஒரு ஒரு பலன் நம்ம உடலுக்கு சேர செய்து, அதன் பிறகு ஒவ்வொரு சுக சுவாசாவை கொஞ்சம் கொடுத்து பார்த்து, கொஞ்சம் கொஞ்சமா உடனே உத்தரவாதம் எல்லாம் கொடுக்காம, நீங்க வழக்கமா என்ன செய்றீங்க செஞ்சுக்கோங்க, ஒரு இயற்கையான உணவு தாரேன், இதை எடுங்க, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு உணவை ஆட் பண்ணி தாரேன், ஒரு 3 வாரம் எடுக்கிறதுல நீங்க வழக்கத்தை விட ஒரு 30% ஒரு 40% உங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சதுன்னா, இன்னும் அதுக்கு அடுத்த ஒரு மாத்திரை தாரேன்னு, அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்துமாக்கார் கேப்சூலோ இம்யூனிட்டி கேப்சூலோ அவங்க பரிந்துரை செய்தீங்கன்னா மிகச்சிறந்த வகையில அவர்களுக்கும் நம்மால் மாற்றத்தை கொடுக்க முடியும். சரிங்களாமா? தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். நான் அமிர்தம் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேங்க சார், அவங்களுக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சுகசுவாசா இதெல்லாம் பத்தி இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி நீங்க சொன்ன மாதிரி படிப்படியா கொடுக்கலாம். தேங்க்யூ சார். நல்லதுமா. அமிர்தம் வந்து நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க. எடுத்துட்டு இருக்கிற நபர்கள்ட்ட கேட்டாதான் எப்படி எடுத்துட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெளிவா புரிய வருது. சிலர் எடுத்து தேனுக்குலாம், சார் தேனுக்கு சின்ன பாட்டில் வாங்கினேன், காலி ஆயிடுச்சு, வெண்ணில கலந்து குடிக்க சார், வாயில போட்டு சாப்பிட்றேன் சார், பால்ல கலந்து சாப்பிட்றேன் சார், சார் தோணமும் சாப்பிட்றேன் சார், மறந்து போயிருது சார், இருமல் வந்தா சாப்பிடுவேன் சார், ஒரு அமிர்தத்தை வாங்கி வச்சுட்டு 6 மாசமா எங்க வீட்டுல பத்திரமா இருக்கு சார், யாருக்கு பிரச்சனைனாலும் 2 வேளை சாப்பிட்றோம், கொஞ்சம் சரியாயிருது, பத்திரமா வச்சிருக்கோம் சார். இந்த மாதிரியான முன்னுக்கு பின் முரணான ஒரு முறையற்ற பதில்கள் நிறைய கிடைக்கும். யாராவது நம்மை சார்ந்தவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தீங்கன்னா, ஒரு பாட்டில கொடுத்தீங்கன்னா 20 நாள்ல அல்ல அதிகபட்சம் 25 நாள்ல அதை காலி பண்றாங்களான்றதை உறுதி பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுதுதான் அவர்களுக்கு ஏகப்பட்ட உடல் நன்மைகள் வந்து அமிர்தம்ங்கிறது ஒரு அமிர்தம் போன்று நமக்கு கொடுக்கும்ன்றது கூடுதல் செய்தி. சரிங்களா? தேங்க்யூ சார். அப்படித்தான் இருக்கிறாங்க. அம்மா வாங்கி 1 மாசத்துக்கு மேல ஆயிடுது. சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு டெய்லி சொல்றாங்க. பட் எப்படி சாப்பிடுறாங்கன்றது, தேன்ல தான் சாப்பிட்றேன்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு அப்படின்றது தெரியலைங்க சார். நல்லது. ஓகே, தேங்க்யூ சார். டாக்டர் சார், ஒரு சின்ன பதிவு. இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோன் கால். அந்த ஃபோன் கால் என்ன கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியில் அட்வொகேட்டாக இருக்காங்க. எனக்கு கால் பண்ணி, வெங்கடேஷ் பெருமாள் சார் ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கண்ணே, என்ன ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சொல்லுங்கண்ணே. அண்ணே, உடனே எனக்கு ஒரு அமிர்தம் வேணுண்ணே அப்படின்னாங்க. சொன்னதை மேடம் வந்து ஸ்டாக் பண்ணி எடுத்திருக்கேன், அவங்க வீட்டுக்கு ஏற்றாப்புல தூத்துக்குடி. அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு 6 மந்த் தான் அவங்க குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமிர்தமாக இருக்குதான். எப்படின்னா, ஒரு எமர்ஜென்சிக்கு எதாக இருந்தாலும் இன்னைக்கு அதை பயன்படுத்திக்கிட்டுதாங்களாம். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. உடனே பைக்கிட்டு போயிட இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொன்னேன். நுரையீரலை பழுப்படுத்துறதுக்கு ஒரு சப்போஸான ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு, சுகசுவாசா, அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருங்கன்ட்டாங்க சார். அதை இன்னைக்கு சொல்லதான் மேடம் வீட்டில் போய் இன்னைக்கு அவங்க இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க. அவங்க அத்தைகிட்ட போய் வாங்கி இன்னைக்கு அந்த 2 ப்ராடக்ட்டும் அவங்க வீட்டுக்கு ஏற்றாப்புலேயே 2 ப்ராடக்ட் கொடுத்தேன். ஒரு 1 மணி நேரம்
இந்த ப்ராடக்ட்டை பற்றி பேசியிருக்காங்க சார் என்கிட்ட. அவ்வளவு குணம் கிடைச்சிருக்கான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்னைக்கு. மெனக்கிட்டு கூப்பிட்டு என்னை 2 ப்ராடக்ட் வாங்கி இன்னைக்கு கூட சாப்பிட்ருக்காங்க சார். இது இந்த இடத்துல ஒரு பதிவு கொடுக்க நினைச்சேன். அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு சார். தேங்க்யூ சார், தேங்க்யூ. ரொம்ப மகிழ்ச்சி. அதனால தான் அதுக்கு பேர் அமிர்தம். சரிங்களா? அமிர்தம்ங்கிற பேருங்கிறது அவ்வளவு நிறைய நன்மைகள், அதுல வந்து எண்ணற்ற நன்மைகள் இருக்கு. அதை 1 வயது குழந்தைகளுக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட் போய் சேரணுன்ற நோக்கத்துல தயார் செய்யப்பட்டதுன்றதுனால அற்புதமான ரிசல்ட் நம்ம கண்டிப்பா நம்ம இன்னும் புதிய புதிய ரிசல்ட்லாம் அசாதாரணமா இருக்கு. நமக்கே தெரியுமே, கோவிட் டைம்ல அமிர்தத்தினுடைய பலன் எல்லாம் பெரிய லெவல்ல இருந்துச்சு. என்ன, அமிர்தம் சாப்பிட்டு நிறைய பேர் மூச்சு திணறல் இருந்தவங்களுக்கு மூச்சு திணறல் ஃப்ரீ ஆச்சுது. நிறைய அந்த சின்ன இருமல் வந்துச்சுன்னா பயந்துட்டு இருந்தவங்களுக்கு இருமல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. இந்த கோவிட் டைம்ல அமிர்தத்தை மட்டுமே சாப்பிட்டு நம்ம வெளிநாடுகள்ல வாழ்ந்த நபர்கள்லாம் நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்த அனுபவங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அமிர்தம்ங்கிறது அது இன்னும் ரொம்ப சிறப்பானது. சரிங்களா? நல்லது, மகிழ்ச்சி. இந்த பகிர்ந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மிக்க மகிழ்ச்சி சார். மேடம், நீங்கள் தமிழரசி மேடம், நீங்கள் பேசலாம். ஹேண்ட்ரைஸ் பண்ணியிருக்கீங்க. குட் ஈவினிங் சார். ஐ எம் தமிழரசி சார். கேக்குதுங்களா? தெளிவா கேக்குதுமா, சொல்லுங்க. சார், நாங்க வந்து இது பைக்ல தான் ஜாபுக்கு டெய்லி போறோம் சார். அப்போ நாங்க வந்து வெஹிக்கல் பின்னாடி எல்லாம் போறதுனால நிறைய ஸ்மோக் எல்லாம் நாங்க இது பண்ற மாதிரி இருக்கு. அதனால வந்துட்டு எங்களுக்கு அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து வருமா அப்படின்ற ஒரு பயம் வந்து இருந்துட்டே இருக்குது சார். இப்ப அந்த சுகஸ்வாசா அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்க எவ்வளோ எவ்வளோ டைமுக்கு எடுத்துக்கணும், லைஃப் டைமுக்கு எடுத்துக்கலாமா? அது வந்து இப்ப ஏதாவது ஒரு இஷ்யூஸ் அப்படின்னும் போது மட்டும் எடுத்துக்கிட்டு ஸ்டாப் பண்ணிடுறதா? அந்த மாதிரி அந்த சுகஸ்வாசா பத்தின கொஞ்சம் டீடைல்ஸ் எனக்கு வேணும் சார். நல்ல ஒரு கேள்விமா. நம்மளுடைய ஜெகே பாரம்பரியாவினுடைய இது எல்லாமே துணை உணவுகள் தான் இது. சரிங்களா? வழக்கமா நம்ம வீட்டுல வந்து மஞ்சள்ங்கிறது எத்தனை நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல சமையல சேர்க்கணும்னா சமைக்கும் போதெல்லாம் சேர்த்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரியான பொருட்கள் தான். அப்ப இயற்கையான உணவு மூலிகைன்னு சொல்லும் போது ஒரு ப்ரிவென்டிவா நம்ம எடுத்துக்கணும் சொல்லும் பொழுது என்ன ஆகலாம், தொடர்ந்து நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம்னா டெய்லி காலையில அமிர்தத்தை சாப்பிட்டு வேலைக்கு போங்க, நைட்டு தூங்கும் பொழுது சுகசுவாசா சாப்பிட்டு அந்த அந்த பொழுது வந்து கம்ப்ளீட்டா ஆரோக்கியமா நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். அப்படியே டிராவல் பைக்ல போயிட்டு இருக்கிறீங்க, ஹெல்மெட் குவாலிட்டியான ஹெல்மெட் போடுங்க. டிராபிக் போலீஸுக்கு ஆன்சர் பண்றதுக்கான ஹெல்மெட் போடாதீங்க. நிறைய பேஷண்ட் என்ன பண்றாங்க, சிம்பிளான ஹெல்மெட் தூக்கி தலையில போடுறாங்க. அப்போ சாதாரண கீழே விழுந்தா கூட தப்பிச்சிடலாம் போல, அந்த லோக்கலான ஹெல்மெட் எல்லாம் போடுறதுனால அது உடஞ்சி அது அங்கங்க குத்தி எல்லாம் நிறைய கேசஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால ஹெல்மெட் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியான ஹெல்மெட் போட்டுட்டு நல்ல சேஃப்டியா நீங்க டிரைவ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வணக்கம் தமிழரசி மேடம் அவர்களுக்கு. அண்ணன் சமோதி அண்ணன். தேங்க்யூ சார். குட் ஈவினிங்